பிரைஸ்லான். இன்றைக்கி வெளிப்படுத்தல் 17வது அதிகாரத்துலேருந்து பார்க்கலாம். இதில் என்னென்னா 7 கலசத்தை ஊற்றுறாங்க. அப்போ 7வது தூதர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மகா வேசியோட பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அதை நான் காட்டுறேன். பூமியின் குடிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். அவளுக்கு வரும் தண்டனையை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விலையுயர்ந்த பொன் வஸ்திரங்கள்னாலும் சிவப்பு ஆடைகள்னாலும் முத்துக்கள்னாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு தேசம் இருக்குது. இதெல்லாம் எதை குறிக்குது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ இந்த சிவப்பு நிறம் உள்ள ஒரு மிருகத்தின் மேலே அந்த ஸ்திரீ ஏறி இருக்கிறத காட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு கையில் ஒரு பொற்பாத்திரத்தை ஏந்தி கொண்டு அந்த ஸ்திரீ கையில் வச்சுருக்காங்க. இந்த மேலும் ரகசியம் என்னன்னா, மகா பாபிலோன் வேசிகளுக்கு பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்று நாமம் அவன் நெற்றியில் எழுதப்பட்டு இருந்தது. இதை 7 மலைகள் பற்றி சொன்னாங்க. 7 மலைகளின் நடுவில் இருக்கிற ஒரு நகரம் அப்படின்னு சொல்லும்போது அது ரோம் நகரை சொல்லுவது. அப்போ என்னென்னா, தண்ணீர்னு சொல்கிறது திரளான ஜனங்கள், பாஷைக்காரர்கள், ஜாதிக்காரர்கள், இவங்களையெல்லாம் திரளான தண்ணீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வனாந்தரத்தில் போகும்போது இதுக்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் தூஷணமான நாமம் நிறைந்த ஒரு சிவப்பு மிருகம் இருக்குது. வேசித்தனங்கிறது என்னென்னா, கர்த்தர் இருக்கும் பொழுது, கர்த்தர் ஒருவரே தேவனாக இருக்கும் பொழுது அதை விட்டுட்டு மற்ற விக்கிரகங்களுக்கு அந்த மகிமையை கொடுக்கறது. இது வேசித்தனம் அப்படின்னு சொல்கிறது 50 இடங்களில் விக்கிரக ஆராதனை செய்பவர்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு. 7 தலைகள், அதுக்கு 7 தலைகள் இருந்துச்சு அப்படின்னா, இஸ்ரவேலுக்கு எதிராக 7 நாடுகள் படையெடுத்து ஜெயிச்ச காரியங்களை சொல்கிறாங்க. எகிப்தில் பார்வோன் இருக்கும்பொழுது ஜெயிக்கிறாங்க இஸ்ரவேல் ஜனத்தை. அசிரியா இஸ்ரவேலின் 10 கோத்திரங்கள் மேலேயும் ஜெயிக்கிறாங்க. பாபிலோன் யூதாவையும் பெஞ்சமினையும் சிறைப்பிடித்து போன நேபுகாத்நேச்சார், மேதிய பெர்ஷிய ராஜ்யம் தரியு கோரேஸ் பாபிலோனை மேற்கொண்டாங்க. ரோம சாம்ராஜ்யம், ஐரோப்பிய பெல்ஜியம், இதெல்லாம் அந்தி கிறிஸ்து, வரப்போகிற அந்தி கிறிஸ்து, இதெல்லாம் இஸ்ரவேலை ஜெயிக்கிறாங்க. 10 கொம்புகள் என்னென்னு பார்ப்போம். பிரான்ஸு, ஜெர்மன், பெல்ஜியம், ஸ்காட்லாந்து, டென்மார்க்கு, இங்கிலாந்து, அயர்லாந்து, லக்சம்பர்க், இத்தாலி, கிரேக்க தேசம், இதெல்லாம் அதுக்கு உதவியாக இருந்து ஜெயிக்க போகிறது. அதாவது இது கொம்புகள், 10 கொம்புகள். அதிகாரத்தை தான் கர்த்தர் கொம்புகள்னு சொல்கிறாரு. தேசங்களையும் நாடுகளையும் அவர் தலைகள்னு சொல்கிறாரு. காட் பிளஸ் யூ.